இருக்குது. திருப்பி நம்ம திருநெல்வேலி வழியாக போய் திருப்பி நம்ம திருவனந்தபுரம் கொன்கல் லைன் பிடிக்கிற போகிறோம். மதுரை லைன் கிடையாது. பெரிய ட்விஸ்ட்டுங்க, ட்ராவலிங்கில் பெரிய ட்விஸ்ட் இருக்குதுங்க. அதனால் வேறு லெவலில் ஜர்னி போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் பெரிய ட்விஸ்ட் போயிட்டுருக்குங்க. நடிச்சிட்டாங்க பார்த்தீங்கன்னா இப்போ தான் சன் ரைஸ் ஆகிருக்குது, அது லைட்டாக தெரியும். வந்து 20 minutes பிஃபோராக வந்திருக்கோம். வெரி குட் மார்னிங். நான் உங்கள் பிரவீன். வெல்கம் டு ட்ரெயின் ஜர்னி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 06340 அப் நாகர்கோவில் சிஎக்ஸ்டி எக்ஸ்பிரஸோட ட்ரெயின் ஜர்னி பார்த்துருப்போம். ஆல்ரெடி நம்ம சிஎஸ்டி டு நாகர்கோவில் ட்ரெயின் ஜர்னி 20 டேஸ்க்கு முன்னே பார்த்துருப்போம். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறோம். பட் இது வந்து வயா கொன்கன் லைன் போகும்னு நினைக்கிறேன். பிகாஸ் அங்கங்கே வேலை நடக்கிறனால டைவர்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாகர்கோவிலேருந்து டிபார்ச்சர் ஆகிட்டோம். பாருங்கள், வெளியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் கொஞ்சம் நல்லா வளைவுலாம் சூப்பராக சீனரிலாம் வரும். பாருங்கள். போலே கிடையாது, போல அந்த சைடில். பார்த்தீங்கன்னா வண்டி பாருங்க, செமையாக வளையும். இதில் வேற லெவலில் வளையுங்க, வேற லெவலில். நெக்ஸ்ட் ஹால்ட் வள்ளியூர். பார்க்கலாம் இன்னும் எப்படி ஜர்னி போகுது. டைம் ஆன் த டைமில் ட்ரெயின் போயிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா சிக்னல் போட்டாங்க. பார்க்கலாம். நான் முன்ன காமிக்கிறேன். அடுத்து தாமிரபரணி ரிவர்லாம் காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். நாகநேரி நம்ம ஆன் டைமில் போய்கிட்டு இருக்கிறோம். நெக்ஸ்ட் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. நான் தாமிரபரணி காமிக்கிறேன். போன ஜர்னிலே நான் காமிச்சிருக்க மாட்டேன், டார்க்காக இருக்குதுன்னு சொல்லி இந்த தடவை காமிக்கிறேன். 6 அடிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ தான் சன் ரைஸ் ஆகிருக்குது, அது லைட்டாக தெரியும். வாங்க திருநெல்வேலியில் மீட் பண்ணலாம். வண்டி பூரா லேட்டாக இருக்கு. வண்டி பூரா வண்டி நீங்கள் லேட்டு. The deep end, trying to swim but you're sinking. I don't know the reason, just needed something different. Don't gotta hear what they speaking, no, don't gotta take what they giving. Remember. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தாமிரபரணி ரிவர். பாருங்கள் தண்ணி எவ்வளோ அழகாக போகுதுன்னு. அதான் டபுள் ரூட் போட்டுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க அதில்
நெக்ஸ்ட் ஆல்ட் திருநெல்வேலி. நம்ம வந்து 20 மினிட்ஸ் பிஃபோராக வந்திருக்கோம். இதுக்கு ஆக்சுவல் டைம் வந்து 7:35. நம்ம வந்து 7:15க்கு வந்திருக்கோம். 20 மினிட்ஸ் ட்ரெயின் இங்கே தான் நிற்கும். பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. ஏன்னா கொன்கல் லைனில் போகிறதுனால நிறைய பேர் டிக்கெட் கேன்சல் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் முன்ன ட்ராவலிங் எப்படி இருக்குதுன்னு. இதுக்கப்புறம் நேராக பெரிய ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை 11 மணிக்கு வரும். அங்கே நான் உங்களை மீட் பண்ணுறேன். சைடு பார்த்தீங்கன்னா தாதர் திருநெல்வேலி நிற்கிது சாளுக்கியா எக்ஸ்பிரஸ். ஐ திங்க் ஸோ அதுக்கு டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அது மத்தியானம் கிளம்பும். இப்போ அது காலையில் கிளம்புதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நான் போகும்போது அது என்ன அதுன்னு நான் சொல்கிறேன். இதாண்டா இங்கே வந்து நிற்கிது. திருநெல்வேலி ஸ்டேஷன் சொல்லியிருப்பேன். தாதர் சாளுக்கியா எக்ஸ்பிரஸ் அங்கே நின்றுதுன்னு. அதுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆஃப்டர்நூன் 3 o'clock கிளம்பு. இப்போ வந்து மார்னிங் 9:15 கிளம்புது. அதனால் அந்த ட்ரெயின் ஜெர்னி போகிறவங்க அந்த டிக்கெட் டைமிங்ஸ் எல்லோரும் பார்த்துக்கோங்க. நம்ம கோவில்பேட்டில் நிற்கிறோம். இப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னா ரூட் சேஞ்ச் ஆகிருக்கு. திருப்பி நம்ம திருநெல்வேலி வழியாக போய் திருப்பி நம்ம திருவனந்தபுரம் கொன்கல் லைன் பிடிக்கிற போகிறோம். மதுரை லைன் கிடையாது. பெரிய ட்விஸ்ட்டுங்க, ட்ராவலிங்கில் பெரிய ட்விஸ்ட் இருக்குதுங்க. அதனால் வேறு லெவலில் ஜெர்னி போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் பெரிய ட்விஸ்ட் போயிட்டுருக்குங்க. நெக்ஸ்ட் ஆல் திருவனந்தபுரம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் நம்ம போவோம். கொல்லம், அந்த எர்ணாகுளம், ஷொர்ணூர் அந்த ரூட்டில் தான் நம்ம போவோம். பார்க்கலாம். டைமிங் வந்து எனக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ட்ரெயின் லேட்டாக இருக்கிறதுனால டைமிங் கரெக்டாக சொல்ல முடியாது. பார்க்கலாம் முன்னே எப்படி நம்ம ஜர்னி போகுதுன்னு வாங்க. நம்ம நெக்ஸ்ட் ஆல்ட் கொல்லம். நம்ம திருவனந்தபுரம் டைம் பொறுத்தவரை நம்ம ஆன் த டைமில் போயிட்டுருக்கோம். அங்கேருந்து இங்கே 1 hour, நம்ம 1 hour கரெக்டான டைமில் போய்கிட்டு இருக்கிறோம். முன்ன எப்படி ஜர்னி இருக்குதுன்னு பார்க்கலாம். இதுக்கப்புறம் பெரிய பெரிய ஸ்டேஷன், ஜங்ஷன் ஸ்டேஷன் மட்டும் தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். எர்ணாகுளம். நம்ம இப்போ எர்ணாகுளம் ஜங்ஷனில் இருக்கோம். திருவனந்தபுரத்தில் கிளம்புன டைமிங் படி பார்த்தா 1 hour லேட்டாக போய்கிட்டு இருக்கிறோம். அதனால் முன்ன அவ்வளோ ஸ்டேஷன் நான் ஸ்கிப் பண்ண போகிறேன். கிளம்ப நேராக அவங்கள டே 2ல் தான் நான் மீட் பண்ண போகிறேன். பாய் கைஸ், குட் நைட்.
வெரி குட் மார்னிங். இப்போ நம்ம எங்கே ரீச் பண்ணியிருக்கோம்னா உடுப்பி. நம்ம போகிற ட்ராவலிங் பார்த்தா மிட் நைட் டானே போய் சேருவோம்னு நினைக்கிறேன். வாங்க முன்ன என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மட்காவ். நம்ம இப்போ கோவா பக்கத்தில் நிற்கோம். மகாராஷ்டிரா என்டர் ஆகிட்டோம். ஐ திங்க் ஸோ இந்த டைம்லேயே போனால் நம்ம வந்து 11லேருந்து 12க்குள்ளே தானே போகும்னு நினைக்கிறோம். ஏன்னா வண்டி பிக்கப்பே இல்லை, ஃபுல்லாக கிராசிங்கில் போட்டு எடுக்காங்க. வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்டில் எப்படி ட்ராவலிங் ஆகுது. Ratnagiri. After 7 hour traveling, we reached Ratnagiri. 1 hour difference late maybe ஆயிருக்கும், ஏன்னா ரொம்ப கிராசிங் போட்டதுனால. இப்போ அடுத்தது இங்கேருந்து பன்வேலுக்கு பார்த்தீங்கன்னா 5 hours ட்ராவலிங் ஆகும். அங்கேருந்து டானேக்கு 1.5 hour. அதனால் மேபி இப்போ 5:30 ஆகுது. மேபி 2 o'clock இல்லை 11:30 அந்த இதில் தான் நம்ம ரீச் பண்ணோம்னு நினைக்கிறேன். டானா வாங்க பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஆல் பன்வேல் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 9:40 ஆகுது. இதிலேருந்து 45லேருந்து 50 மினிட்ஸ் ஆகும் டானே போகிறதுக்கு. என் ஜெர்னி வந்து டானேயோட முடிஞ்சிடும். வாங்க டானே போகிறத பார்க்கலாம். டெஸ்டினேஷன் ரீச் பண்ணிட்டோங்க. பாருங்க டானே ட்ரெயின் மூவ் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஏன்னா ட்ரெயின் ரிட்டர்ன் இங்கே வரணும், அதனால பாருங்க. யாரு பிடிக்கிட்டு போவோம் ட்ரெயினில் எப்படின்னு தெரிஞ்சாங்கன்னா தான் இருப்பான். பொறுங்க பொறுங்க, இப்போ வண்டி போயிடும். மாஸ்க்